ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு லக்ஷ்மி ஹோம் குக்கிங் சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஆட்டீரலில் ஒரு ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் குயிக்காகவும் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ஆட்டீரல் அதுக்குள்ளே நிறைய பெனிஃபிட்டை ஒழிச்சு வச்சுருக்குங்க. இப்போ கன்சீவாக இருக்கிறவங்கலாம் ஹீமோக்ளோபின் லெவல் கம்மியாக இருக்குமா உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அவங்கெல்லாம் இந்த ஆட்டீரலை சாப்பிடும்போது ஹீமோக்ளோபின் லெவலை இது இன்க்ரீஸ் பண்ணுது, மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணுது. அப்புறமா நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் கம்மியாக இருக்கும்ல, அவங்களுக்குலாம் இது ரொம்பவே நல்லது. அப்புறம் குழந்தைகளுக்கெல்லாம் இது ரொம்பவே நல்லது பார்த்துக்கோங்க. அதனால் வீக்லி ஒன்ஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. உங்களுக்கு ஈரல் பெருசாக இருந்தால் பிடிக்காதுன்னா அந்த மாதிரி குட்டி குட்டியாக வெட்டிக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெட்டி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் 1 கப் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. எண்ணெயிலே வதங்கணும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கணும். அப்புறமா வெட்டி வச்சுருக்கிற ஆட்டு ஈரல் இருக்கு இல்லையா, அதையே ஆட் பண்ணிக்கோங்க. இது தண்ணி ஊற்றி வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. எண்ணெயிலே நல்லா இது வதங்கிடும். இந்த மாதிரி நல்லா வதங்கிக்கோங்க. அப்புறமா ஈரலுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான பேஸ்ட்டை அரைச்சிடலாமா. திருவண்ண தேங்காய், அதுக்கப்புறமா பூண்டு, ஜீரகம் இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது மைய அரையணும் அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு அரைஞ்சாலே போதும் நமக்கு. இதை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ நமக்கு ஈரல் ரெடி ஆயிடுச்சு. இது பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.